திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் தக்ஸ். இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. அதாவது குமரி மாவட்டத்தின் தக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு முதல்ல டைட்டில் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சென்சார் சர்டிபிகேட்ல வந்து பாத்தீங்கன்னா தக்ஸ்ன்னு சொல்லிட்டு தான் வந்தது. இந்த படத்தோட டைட்டில் வந்து தக்ஸ். தக்ஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ரவுடிகள் அந்த மாதிரி அட்டகாசம் பண்றவங்க, அவங்களுக்கு வந்து குமரி மாவட்டத்தில் வந்து இந்த பேர் தான் சொல்றாங்க. அதை பத்தின ஃபுல் டீடைல் வந்து தெரியல. படத்தோட டைட்டில் வந்து தக்ஸ். இந்த படத்தோட இயக்குனர் வந்து டான்ஸ் மாஸ்டர் பிருந்தா. இதுக்கு முன்னாடி வந்து ஹே சினாமிகான்னு சொல்லிட்டு படம் எடுத்திருந்தாங்க. அவங்களுடைய 2வது படம் தான் இந்த தக்ஸ் மூவி. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்தோட நடிகர் நடிகைகளை பார்க்கலாம். பாவி சிம்ஹா, ஆர்கே சுரேஷ் புதுமுக கதாநாயகன், அனஸ்வரா ராஜன் கதாநாயகி மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஓப்பனிங்கே வந்து பாத்தீங்கன்னா ஹீரோவை வந்து நாகர்கோவில் கோர்ட்ல ஆஜர் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வராங்க. அதாவது ஜெயிலுக்கு, நாகர்கோவில் ஜெயிலுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கப்புறமா அவருடைய கதையை சொல்றாரு. இந்த மாதிரி நான் வந்து எங்க அப்பா கணக்கு பிள்ளைய வேலை பார்த்தாரு ஒரு அண்ணாச்சி கிட்ட. நான் மறுபடியும் அவங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் போய் வேலை பார்த்தேன். அப்புறம் அங்க ஒரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சு. அந்த பொண்ணு மேல அங்க இருக்கிற ஒருத்தன் கை வச்சா, அவனை தள்ளி விட்டு அவன் செத்துட்டா அப்படிங்கிற மாதிரி கதை சொல்றாரு. ஜெயில இருந்து தப்பிச்சு போலான்னு அவரு, பாவி சிம்ஹா, இன்னும் ஒரு சிலர் பிளான் பண்றாங்க. ஜெயில இருந்து இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா, அந்த கதாநாயகியோட போய் கதாநாயகன் சேர்ந்தாரா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. தக்ஸ் படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராபி, அந்த நாகர்கோவில் லொகேஷனா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், ரொம்ப அழகா படம் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு பிளஸ் என்னன்னா, படத்தோட சாம் சிஎஸ் அவருடைய சாங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய படம். ரீ ரெக்கார்டிங்கும் இந்த படத்துக்கு வந்து நல்லாவே அவர் வாய்ச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்த படங்களோட பகாசுரனுக்கும் நல்லா வாய்ச்சிருந்தாரு. இந்த படத்துக்கு இன்னும் பெட்டராகவே ரீ ரெக்கார்டிங் வாய்ச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கதாநாயகன் புதுமுக கதாநாயகனா இருந்தா கூட அது புதுசு மாதிரி தெரியாம ஒரு 10-15 படம் நடிச்ச ஒரு மாதிரி நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆர்கே சுரேஷ் கேரக்டரா இருக்கட்டும், அப்புறம் பாவி சிம்ஹா அவர்கிட்ட இவங்களுடைய கேரக்டர்லாம் ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் டக்கு டக்கு மூவ் ஆயிடுச்சு. செகண்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா அந்த தப்பிக்கக்கூடிய சீக்வன்ஸ் ரிப்பீட் ஆகுறதுனால அதுக்கான முயற்சிகளை இவங்க ஈடுபடுறது மட்டும் கொஞ்சம் லைட்டா போர் அடிக்குது. அதுக்கப்புறம் டக்குன்னு லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் வந்து டக்கு டக்குன்னு டிராவல் பண்ணி போயிருது. ஓவராலா பார்க்கும்போது இந்த தக்ஸ் மூவி வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் த்ரில்லர் ரசிகர்களுக்கு கண்டிப்பா இந்த படம் வந்து பிடிக்கும். ஏன்னா சாங்ஸ் நல்லா இருக்கு, ரீ ரெக்கார்டிங் நல்லா இருக்கு, ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப அற்புதமா படமாக்கியிருக்காங்க டைரக்டர் பிருந்தா அவர்கள். அவங்களுடைய மேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா, டான்ஸ் மாஸ்டர் பிருந்தா அவங்களுடைய மேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல பிரம்மாண்டமா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, தக்ஸ் படத்தோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, பிடிக்கலையா தாராளமா இந்த வீடியோவை அன்லைக் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடையோ அல்லது சினிமா செய்திகளோடையோ மீண்டும் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்.